Hey, hello, welcome back to Single Pasanga YouTube channel. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Poco X3 இந்த மொபைலோட கம்ப்ளீட் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மொபைலை பற்றின என்னோட பர்சனல் ஒப்பீனியன், அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாக்ஸிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். பாக்ஸ் ஒரு கம்ப்ளீட் பிளாக் கலரில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. Poco அண்ட் X3 அதோட பிராண்டிங் நேம்லாம் வந்து நல்ல ஒரு பிரைட்டான எல்லோ ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. தென் பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா IMEI நம்பர் அந்த மாதிரியான இந்த மொபைலை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. பாட்டம்லன்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட இன்றைக்கி இருக்க வேரியண்ட் வந்து பார்த்திங்கன்னா 6GB அண்ட் 64GB வேரியண்ட் தான் நம்ம இன்றைக்கி வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 2 கலர் வேரியண்ட்ஸ் வருது. ஷேடோ கிரே அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ளூ கலர் ஒன்று வருது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது கிரே கலர் அண்ட் ஆப்வியஸ்லி இது வந்து மேட் இன் இந்தியா. ஸோ இந்த பாக்ஸ்லேயே இவங்க வந்து பின்னாடி வந்து ரொம்ப ஹைலைட்டாக மென்ஷன் பண்ணியிருக்குதுன்னா சிப்பு. இந்த மொபைலோட சிப் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்னாப்ட்ராகன் 732G சிப் கொடுத்துருக்காங்க. 6000 mAh பவர் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஃப்ளாக்ஷிப் 64 மெகாபிக்சல் குவாட் கேம் கொடுத்துருக்காங்க. ரியாலிட்டி ஃப்ளோ 120Hz டிஸ்பிளேவும் கொடுத்துருக்காங்க. அப்படின்றத மட்டும் பின்னாடி நல்லா ஹைலைட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வாங்க நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ள மொபைல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே அகெயின் போக்கோவோட பிராண்டிங் இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக பேக்ரவுண்ட் எல்லோ அண்ட் பிராண்டிங் பிளாக்ல. இதுக்கு அடுத்து கீழே மெயின் மொபைல் இருக்குது. ஸோ இதை ஓரம் வச்சுட்டு இந்த பாக்ஸில் இது கூட வேறு என்ன நல்லா அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். அது கீழே பார்த்திங்கன்னா நமக்கு USB Type-C சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. தென் 33 watts ஃபாஸ்ட் சார்ஜிங் கொண்ட பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அந்த எல்லோ பாக்ஸ் அதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். பாக்ஸுக்குள்ளே ஓப்பன் பண்ணோன்னே ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு கிளியர் சிலிக்கான் கேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மொபைலுக்கான ஒரு சாஃப்ட் கிளியர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் கேஸ் இன்க்ளூடிங் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான விஷயமாகிடுச்சு. ஸோ இதில் ஆச்சரியப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு மெயின் மொபைல் ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதுதான் அந்த Poco X3 மொபைல் வித் குவாட் கேம் செட்டப்போட. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு கிரே கலர் வேரியண்ட். இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து வேறு லெவலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கொடுக்குதுன்னு சொல்லலாம். பின்னாடி வந்து ஒரு ஷேடில் மட்டும் அந்த போக்கோவோட லோகோ வந்து தெரியுது. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஃபினிஷிங் வந்து என்ன சொல்கிறது, ஒரு டாப் குவாலிட்டி ஃபினிஷிங் மாதிரி பார்க்குறதுக்கு வந்து அப்படி தான் இருக்குது. அடுத்ததாக ஃப்ரண்ட் கேமராவை பற்றி பார்ப்போம். இதில் சென்டரில் பஞ்ச் ஹோல் கேமரா தான் கொடுத்துருக்காங்க. 20 மெகாபிக்சல் வைட் கேமரா. இதில் 1080 at 30 FPS வரைக்கும் வீடியோ எடுக்கலாம். தென் ஃபோனோட பாட்டமில் சென்டரில் பார்த்திங்கன்னா Type-C சார்ஜிங் போர்ட் அண்ட் லெஃப்ட் சைடில் 3.5mm ஹெட்ஃபோன் போடக்கூடிய ஜாக், தென் ஸ்பீக்கர் மைக் கொடுத்துருக்காங்க. தென் டாப்பில் செகண்டரி மைக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு IR சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைலில் ஸ்பீக்கரை பற்றி பார்க்கலாம். இது ஒரு ஸ்டீரியோ ஸ்பீக்கர். தென் இந்த மொபைலோட ரைட் சைடில் அப்படின்னு வரும்போது வால்யூம் பட்டன், அதுக்கு கீழே வந்து லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த லாக் பட்டன் கூடயே சேர்த்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. மொபைலோட லெஃப்டில் சிம் எஜெக்டிங் ட்ரேவை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இப்போது நம்ம மொபைலை ஆன் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஆன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே தான். இதில் AMOLED டிஸ்பிளேலாம் கொடுக்கல, நார்மல் LCD டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இதில் வந்து ரியாலிட்டி ஃப்ளோ 120Hz டிஸ்பிளே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 120Hz டிஸ்பிளே வந்து ஒரு நம்ம ஹை பட்ஜெட் ஃபோனுக்கும் இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஃபோனுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசப்படுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா நான் OnePlus 8T தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 120Hz டிஸ்பிளே தான் அதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் 120Hz டிஸ்பிளே. என்ன தான் இவங்க 120Hz டிஸ்பிளே கொடுத்து இருந்தாலும் ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் ஃபோனுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வித்தியாசம் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு சின்ன லேக், அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு சின்ன லேக் வந்து இதில் வந்து கண்டிப்பாக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். பிகாஸ் அது ரேட் உங்களுக்கு ப்ரைஸுன்னு ஒரு இது இருக்கு இல்லையா, அது பட்ஜெட் இதோட வந்து ஆல்மோஸ்ட் வந்து 3 மடங்கு விலை அதிகமான ஃபோன். ஸோ அதுக்கு எதுக்கும் கம்பல்சரி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருந்தே ஆகும்.
தென் இதுலேயும் செட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் 120 ஹெர்ட்ஸ் அப்படி இல்லைனா 60 ஹெர்ட்ஸாக கூட நீங்கள் வந்து மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். 60 ஹெர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பேட்டரியோட பேக்கப் அதாவது லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 120 ஹெர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது 60 ஹெர்ட்ஸை விட கம்மியாக தான் உங்களுக்கு வந்து பேட்டரி லைஃப் அதாவது பேக்கப் வந்து இருக்கும். இதில் ஒரு சில 4K வீடியோஸில் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். எனக்கு நேரில் டைரெக்டாக பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, AMOLED டிஸ்பிளேல வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர்ஸ்லாம் வந்து நல்லா பஞ்சியாக இருக்கும். ரெட்டாக இருக்கட்டும், க்ரீனாக இருக்கட்டும், ப்ளூவாக இருக்கட்டும், எல்லா கலருமே நல்லா பஞ்சியாக இருக்கும். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த LCD டிஸ்பிளேல கலரோட அந்த பஞ்சினஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4K வீடியோஸ் தான் நான் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி குறை சொல்கிறதுலாம் இல்லை, இந்த டிஸ்பிளேவும் நல்லாவே இருக்குது. தென் இந்த மொபைலில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் இந்த மொபைலோட பாட்டமில் இருக்க மெயின் ஸ்பீக்கரும் மேலே நம்ம கால் வந்தால் பேசுவோம் இல்லையா, அந்த ஸ்பீக்கரும் சேர்ந்து வேலை செஞ்சு எதனா ஒரு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்டீரியோ எஃபெக்டில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டை வந்து கொடுக்குது. தென் பின்னாடி வந்து நான் ஒரு ரிச் லுக் தருது அப்படின்னு சொல்லியிருந்தேன் பேக் லுக்கு. பட் என்ன தான் ரிச் லுக் கொடுத்துருந்தாலும் பேக் பேனல் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் இவங்க வந்து மேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து கேட்சி பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு மெயின் மைனஸ் பாயிண்ட் இந்த மொபைலோட வெயிட்னு சொல்லுவேன். இந்த மொபைலோட ஓவரால் வெயிட் 225 கிராம்ஸ், ஆல்மோஸ்ட் 1/4 கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 கிராம் கம்மி. ரொம்ப ஒரு ஹெவியான ஃபோன் சொல்லலாம். பிகாஸ் இந்த மொபைலோட பேட்ரி பேக்கப் 6000 mAh பேட்ரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹியூஜ் பேட்ரி. அதனால தான் வந்து மொபைலோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தென் ரியரில் கொடுத்துருக்க குவாட் கேமரா செட்டப் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 64 மெகா பிக்சல் வைட் கேமரா மெயின் கொடுத்துருக்காங்க. தென் 13 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் கேமரா, அதுக்கு அடுத்தது 2 மெகா பிக்சல் மேக்ரோ, தென் 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சார். அதுக்கப்புறம் இன்னொரு சைடில் டியூவல் LED ஃப்ளாஷ் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வீடியோ அப்படின்னு வரும்போது 4K 30 FPSலையும் 1080 30 or 120 FPSலையும் 720 வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா 960 FPSலையும் ரெக்கார்ட் பண்ணலாம். இந்த மொபைலோட ஃபோட்டோ அண்ட் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ மோஷன், அதுக்கப்புறம் வ்ளாகிங் அப்படின்னு சொல்லிலாம் ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து வீடியோ எடுத்திருக்கேன், சாம்பிள்ஸு ஃபோட்டோஸும் எடுத்திருக்கேன். ஸோ நான் இப்போது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். ஸோ அதையும் செக் பண்ணுங்கள் எப்படி அவுட்புட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இதில் எடுத்த சாம்பிள் ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு இதில் வந்து அந்த வ்ளாகிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோஸ்லாம் வீடியோஸ்லாம் சிங்க் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஒரு அவுட்புட் தருது. அது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இப்போ இதில் சிலிக்கான் கேஸ் இது கூட கொடுத்துருக்கேன். சிலிக்கான் கேஸ் நான் மொபைலில் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து எப்படி சொல்கிறது, பர்டிகுலராக இந்த மொபைலுக்குன்னு டிசைன் பண்ணி அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க பாக்ஸ்லேயே. மோஸ்ட் ஆஃப் த மொபைல் வந்து இப்போ இது தான் பண்ணுறாங்க, பாக்ஸ்லேயே இன்க்ளூட் பண்ணுறாங்க. தென் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து என்னோடய தம்பு வச்சு ஃபுல்லாக வந்து நான் செட்டப் பண்ணிடுறேன். ஸோ கம்ப்ளீட் செட்டப் வந்து முடிஞ்சது. இப்போ எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஜஸ்ட் ஒன் டேப் நான் வச்சு ஒரு ½ செகண்ட் அப்படி கூட ஹோல்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட் அப்படி தொட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகுது. என்ன தான் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருந்தாலும், அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருந்தாலும், என்றைக்குமே இந்த ஃபிசிக்கல் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து பார்த்திங்கன்னா இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரை விட ஃபாஸ்ட்டு தான். அதில் வந்து எந்தவித சந்தேகமுமே இல்லை. தென் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு அடுத்ததாக ஃபேஸ் அன்லாக் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் என்னோடய ஃபேஸை வச்சு கம்ப்ளீட்டாக செட்டப் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபேஸ் அன்லாக் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ கம்ப்ளீட் செட்டப் முடிஞ்சது. இப்போது லாக் பண்ணிவிட்டு அன்லாக் பண்ணுறேன்.
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். மேலே டாப்பில் பார்த்திங்கன்னா கேமரா கீழே ஒரு ஃபேஸ் சிம்பிள் காட்டுதா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்பிள் இருக்க இடத்துல ஜஸ்ட் டிக் வந்தால் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஆப்பிள் மாதிரி தான். ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்லைட் பண்ணணும் டிஸ்பிளே, அப்போ தான் வந்து உள்ளே போகும். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் நினச்சதை விட ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. இப்போ நான் கேமரா முன்னாடி காட்டுறேன், ஓப்பன் ஆகலை. இப்போ என்னோடய ஃபேஸை காட்டி நான் ஓப்பன் பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகுது. ஃபைனலாக நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த மொபைலில் டோட்டலாக 3 வேரியண்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 64 6GB, 128 6GB, அப்படி இல்லைனா 128 8GB. ஸோ டோட்டலாக 3 வேரியண்ட் இருக்குது. ஸோ இந்த மொபைலோட சிப் செட்டுன்னு பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 732G சிப்செட். GPU பார்த்திங்கன்னா Adreno 618 GPU, Android 10 மேலே MIUI 12 பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொபைலோட டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது IPS LCD டிஸ்பிளே 120 ஹெட்ஸோடு கொடுத்துருக்காங்க. HDR10 டிஸ்பிளே, தென் 6.67 இன்ச்சஸ் ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே. இது பாடி டு ஸ்க்ரீன் ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு பார்க்கும்போது 84.6% ஆஸ்பெக்ட் ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் Gorilla Glass 5 தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பின்னாடி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிளாஸ்டிக். தென் சுற்றி டிஸ்பிளேவை சுற்றி இருக்க ஃப்ரேமும் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஹைப்ரிட் டியூல் சிம் ஸ்லாட்டும் இருக்குது. ஹைப்ரிட்னால் வேறு எதுவும் கிடையாது, 2 சிம் ஒரே நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு SD கார்டு போட வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் ஒரு சிம் ஒரு SD கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வாட்டர் ப்ரூஃப்னு பார்க்கும்போது IP68லாம் தரல, IP53 ஜஸ்ட் ஸ்ப்ளாஷ் ப்ரூஃப் சர்டிஃபை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபைனலாக Poco X3 இந்த மொபைலோட டீட்டெயில் ரிவ்யூ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் பிரச்சனை இல்லை, அப்பவும் லைக் பண்ணலாம், அப்பவும் ஷேர் பண்ணலாம். மறக்காமல் சிங்கிள் பசங்க யூடியூப் சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைபும் பண்ணலாம். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் கைஸ். டாட்டா, பாய் பாய். Me